கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் எதிரொலியால் விமான கட்டணங்கள் பன்மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நாளை மறுநாள் நாடு முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. இதேபோன்று வரும் 1ஆம் தேதி புத்தாண்டு தொடங்குகிறது. இதையடுத்து சென்னையில் இருந்து விமானம் மூலம் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏராளமானோர் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் பயணிகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு தனியார் விமான நிறுவனங்கள் கட்டணங்களை உயர்த்தியுள்ளன. சென்னையில் இருந்து மதுரைக்கு செல்ல இனி 11,000 ரூபாய் செலுத்த வேண்டும். கோவைக்கு செல்ல 8,000 ரூபாய் முதல் 16,000 ரூபாய் வரையும், தூத்துக்குடிக்கு செல்ல 12,000 ரூபாய் முதல் 14,000 ரூபாய் வரை டிக்கெட் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கொச்சிக்கு 18,000 ரூபாயும், கோவாவிற்கு 19,000 ரூபாயும், மும்பைக்கு 10,000 ரூபாயும், டெல்லிக்கு 21,000 ரூபாயும் விமான கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. திடீரென உயர்த்தப்பட்ட விமான கட்டணங்களால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உங்கள் ராஜ் டிஜிட்டல் டிவி OTT ஆப் இப்பொழுது ஆண்ட்ராய்டு டிவி பெரிய திரையில் கண்டு மகிழுங்கள்.